நாம் சென்ற பாதையில் இன்று நான் மட்டும் கண்ணீருடன் செல்கிறேனே. பெண்ணே, வாழ்க்கையில் நினச்சி பார்க்காத இந்த தருணம் என்னை ரொம்ப தனிமையில் வாட்டுனது, என்னை ரொம்ப கவலையில் ஆழ்த்தினது. வாழ்க்கைக்கே ஒரு பாடமாக இருக்கு. கவலை எவ்வளவோ தூரம் கவலை வந்திருக்கு, எத்தனையோ சோகங்கள் வந்திருக்கு, எத்தனையோ துன்பங்கள் வந்திருக்கு. ஆனால் என் கண்ணில் இருந்து கண்ணீர் மட்டும் வந்ததில்லை. ஆனால் இவ்வளோ பரந்த உலகத்தில் நீ இல்லாமல் நான் மட்டும் தனியாக நம்ம 2 பேரும் சேர்ந்து போன அந்த பாதையில் போகிறனால என்ன அறியாமையே கண்ணீர் எனக்குள்ள சோகமாக மாறி கண்ணில் கண்ணீராக வெளியே வந்துருச்சு. ரொம்ப கவலையாக இருக்குது. ஏன்னா நான் இன்னும் ரொம்ப லவ் பண்ணிட்டேன் போல. அதனால தான் இந்த இடத்துக்கு இப்படி என்னைய கொண்டு. நான் ரொம்ப தனிமையில் தான் இருக்கேன், நான் ரொம்ப சோகத்தில் தான் இருக்கேன். என்னமோ யார் பேசினாலும் ஒரு எரிச்சலாகவே இருக்குது. மனசுக்கு ரொம்ப பிடிச்சவங்க பக்கத்தில் இல்லாட்டி எவ்வளோ சோகமாக இருக்குங்கிறது இப்போ தான் நான் முதன்முறையாக தான் அனுபவிச்சிருக்கேன். நீ மனசுக்கு பிடிச்சவ மட்டும் இல்லை, என் வாழ்க்கையை நீ தானே. இவ்வளோ பரந்த உலகத்தில் உன் ஞாபகத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நான் எப்படி வாழ போகிறேன்னு எனக்கு தெரியலை. ஏதோ என்னால் முடிஞ்சதை காட்டியும் உன் நினைவுகளோட வாழ்வேன். I miss you.